வானதி சீனிவாசன் எங்க இருந்து ஜெயிச்சாங்க? கோயம்புத்தூர்ல தானே வெற்றி பெற்றாங்க. கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொடுத்தியா நீ? கோயம்புத்தூருக்கு ஏன் மெட்ரோ தரல? மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சர் மதுரைக்கு வர்றாரு. நீங்க எங்க கட்சிக்காரருக்கு ஓட்டு போட்டு எம்எல்ஏ வாக்குங்க, நான் மெட்ரோ ரயில் கொண்டு வரேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்றாங்க. என்ன துணிச்சல் இருந்தா தமிழ்நாட்டிலே தமிழ் நிலத்திலே சங்கம் வைத்து தமிழை வளர்த்த மதுரை நிலத்தில் நின்று கொண்டு நம்ம எல்லாம் மிரட்டுவார்கள். நம்ம எல்லாம் மிரட்டி பார்ப்பான். நான் கேட்கிறேன், கோயம்புத்தூர்ல தானையா வச்சது? வானதி சீனிவாசன் எங்க இருந்து ஜெயிச்சாங்க? கோயம்புத்தூர்ல தானே வெற்றி பெற்றாங்க. கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொடுத்தியா நீ? கோயம்புத்தூருக்கு ஏன் மெட்ரோ தரல? நம்ம கேட்கணுங்க கேள்விய. காதுல பூ சுத்துறதுக்கு கேட்டுட்டு பார்த்துட்டு சும்மா இருக்கிறதுக்கு நம்ம எடப்பாடியார் நினைச்சாங்களா? இல்ல, நம்ம தமிழர்கள் ஜாதி மதம் கடந்து நம்ம தமிழர்கள். வெல்க தமிழர், வெல்லட்டும் தமிழ், உயரட்டும் தமிழ்நாடு.